ஹாய் வாஸ் நம்ம சேனலில் ஒரு ட்ராகன் ஃப்ரூட் பிளான்ட் வந்து கிவ்வே கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் தான் நீங்கள் நம்மளோட சேனல் எத்தனை வாட்டி அப்பியர் ஆகுதுன்னு கரெக்டாக சொல்லணும். அதாவது டைட்டில் கார்டை தவிர மற்ற எத்தனை வாட்டி நம்மளோட பிளான்டஹாலிக்ங்கிற நேம் வந்து அப்பியர் ஆகுதுன்னு நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை ரேண்டமாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிவ்வே அதாவது அந்த ட்ராகன் ஃப்ரூட் பிளான்ட்டை வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ மறக்காமல் கவனமாக இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, பைட் பண்ணக்கூடாது ஸ்பெசிஃபிக்காக எனக்குன்னா தைரியமாக இவங்கள போகலாம். நிறைய பேர் வந்து ஏசி விரும்புவாங்க, நான் பேர்டை கொஞ்சம் ஏசியில் வச்சுக்கணும் அப்படின்னு. அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கேஜ் எல்லாமே உங்களுக்கு இனிஷியலாக உங்களுக்கு காமனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் டைமில் ஐ இன்ஃபெக்ஷன் வரலாம். வெல்கம் டு அவர் சேனல் பிளான்டஹாலிக். இன்னைக்கு நம்ம முஃபாசா பெட் ஷாப் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து நிறைய எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க, அதுக்கு ஃபீட் பண்ணுற ஃபுட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ பயங்கரமாக இந்த பேசலாம் கத்திட்டே இருக்கான். ஸோ இதை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. ஸோ மறக்காம இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வேறு இப்போ நம்ம ஷாப்புக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம கூட இந்த அக்கா இருக்காங்க, இங்கே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள்ட்ட பற்றி கேட்போம் ஃபுல் டீட்டெயிலு. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். முஃபாசா பெட்ஸ் வந்திருக்கீங்க. நிறைய பேர்ட்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் வந்து இங்கே எத்தனை வருஷமாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க? 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு 3 இயர்ஸா? அப்போ எல்லா பேர்டும் உங்களுக்கு பழகிருக்கும் சாமியா? எதுக்கும் பெட் நேமுக்கு இந்த நேம் வச்சுருக்கீங்களா? நாங்க வைக்க முடியாது, நாங்க செல்லமா வச்சு கொஞ்சம் போது ஜாலியா வச்சு ஏதாவது பேர் வச்சு கூப்பிடுவோம். பட் வெரைட்டி நேம் இருக்கு. ஓகே, எங்களுக்கு வந்து அப்படியே இருக்கிற பேர்ட் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணி இனிஷியலா பிகினர் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பேர்ட்ல இருந்து நம்ம போகலாம். இப்போ நீங்க கையில வச்சிருக்கிறது என்ன வெரைட்டி? இவங்க பாத்தீங்கன்னா கிரீன் ஷீக் கான்யூர். கிரீன் ஷீக் கான்யூர்ல இவங்க வந்து பைனாப்பிள். இது எந்த கண்ட்ரில இருக்கு? இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அமேசான் தான். ஓகே ஓகே, அமேசான் தான். ஆமா, லைஃப் ஸ்பேன் எல்லாம் பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ். பிகினருக்கு ரொம்ப சூட்டபிளான பேர்டு, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், உங்களுக்கு பட்ஜெட் வைஸும் ரொம்ப கம்மி தான், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நல்லா துருத்துருன்னு ஜாலியாக ஆக்டிவாக விளையாடுவாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க, நம்ம கூட நல்லா பாண்ட் ஆவாங்க. ஸோ நம்மக்கிட்ட ஒரு நல்ல பெட்டாக இருப்பாங்க. ஆமாம், டேம்டு. ஆனால் என்னென்னா நமக்கு இவங்க கிட்ட கொஞ்சம் டாக்கிங் எதிர்பார்க்க முடியாது, ரேராக தான். ஸோ இப்போ எங்ககிட்ட எடுத்துகிட்டு போன கஸ்டமர் வந்துட்டு கன்யூர் பேசுதுன்னு சொல்கிறாங்க. ரேராக தான், ரேரா. எல்லா போர்டும் பேசுன்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு ஃபுட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீடு, மிக்சட் சீடு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு. ஸோ இவங்களுக்கு இந்த மாதிரி மல்டிகிரைன், இந்த மாதிரி மில்லட்டு, பெல்லட்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே கொடுக்கலாம். இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 to 4 months ஸ்டேஜ். இவங்க பார்த்தீங்கன்னா கிரீன் ஷீக் கான்யூர். ஸோ இவங்களுடைய நேம் தான் எல்லா பேர்டுக்குமே, இந்த கன்யூர் ஸ்மால் கன்யூர் வெரைட்டி எல்லா பேர்டுக்குமே இந்த நேம் தான், கிரீன் ஷீக் கான்யூருங்கிறது. ஸோ இவங்களில் வெரைட்டி பார்த்தீங்கன்னா எல்லோ சைடடு, பைனாப்பிள், ப்ளூ சின்னமன், ப்ளூ பைனாப்பிள், ப்ளூ எல்லோ சைடடு, டர்க்வைஸ், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்குது. ஆமாம், ஒரே பேர்டு தான், சேம் பேர்டு தான், கலர் வைஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான். இவங்க எல்லாருமே 3 to 4 months தான், அதே தான். ஸோ ஆமாம், இப்போ எல்லாமே நம்ம வந்து யங் பேர்டாக தான் கொடுக்குறோம், 3 to 4 months ஸ்டேஜ்லேயும் கொடுக்குறோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாங்க் பேரட். ஸோ இவங்க மாங்க்லேயே சில்வர் மாங்க். இவங்க இதெல்லாமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரேராக தான் இருக்குமே. ஸோ இது எல்லாருக்கிட்டையுமே இருக்காது. இந்த மாதிரி சில்வர் மாங்க்கு, அல்பினோ, இதுலேயே லுட்டினோ. ஸோ உங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. நான் எல்லாமே உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஸ்டாண்டில் வச்சு காமிக்கிறேன். ஆமாம், இவங்க வந்து பேசுவாங்க, டாக்கிங் பேர்டு. ஸோ இப்போ ஒரு பிகினர் வந்துட்டு எனக்கு ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் மட்டும் போதாது, கொஞ்சம் ப்ளஸ் டாக்கிங்கும் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இதை நம்ம தாராளமாக சஜஸ்ட் பண்ணலாம். ரெண்டாவது நாய்ஸி கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், நல்லா நம்ம கூட அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும். ஸோ இது எல்லாமே இவங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, பைட் பண்ணக்கூடாது ஸ்பெசிஃபிக்காக எனக்குன்னா தைரியமாக இவங்கள போகலாம். இப்போ செல்லமாகவும் பைட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பைட்டிங் இருக்காது, பைட் பண்ணாலும் வலிக்காது.
வெள்ளைக்கரியா தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ கால்ல ரிங் போட்டுருங்க, அது என்ன நம்ம எல்லாருக்குமே வந்து டிஎன்ஏ பார்க்கறதுக்காக. ஓகே ஓகே. ஸோ இந்த மாதிரி ரிங்கு போடுறது வந்து டிஎன்ஏ செக் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த ரிங் நம்பரை வச்சு இவங்க வந்து மேலா ஃபீமேலா நம்ம ஜெண்டர் சொல்லிட முடியும். ஓகே. இது கலர் வந்து நிறைய கலர் இருக்காங்க, நான் காமிக்கிறேன். ஓகே, அந்த பார்த்தோம்னா மான்ட்டு அதுதான் இப்போ கலர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து குவார்ட்டர் பேரட் அப்புறம் வந்து மான்ஸ்னு 2 நேம் இருக்குது. ஸோ இது வந்து காக்கடின்னு சொல்கிறாங்க. இப்போ மேம்கிட்ட வந்து சேர்ப்போம். மேம் இது வந்து என்ன நேட்டிவ்? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெயின். இதோட லைஃப் ஸ்பேன் வந்து எத்தனை வருஷம் வரைக்கும் இருக்கும்? இவங்க வந்துட்டு 20 to 25 இயர்ஸ் வரைக்கும் இருப்பாங்க. நம்ம ஊர் டெம்பரேச்சருக்கு நல்லாவே செட் ஆவாங்க. நார்மல் கிளைமேட்டே போதும். இது வந்து எப்போ நம்ம பேச ஸ்டார்ட் பண்ணுது? எப்போ பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 monthsக்கு மேலே லைட்டாக பேசுறது ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பட் அந்தளவுக்கு கிளியரன்ஸ் இருக்காது. ஸோ இப்போ நம்ம வந்து ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம மட்டும் வளர்த்துட்ருக்கோம்னா நமக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியாது. 1 இயருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெளிவாக எல்லாருக்குமே புரியும். இது வந்து இப்போ அடல்ட்டா இல்லை? இது எல்லாமே யங் பேர்டு தான். உங்களுக்கு எல்லாமே 3 to 4 months ஸ்டேஜ் தான். ஓகே. இது என்ன? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ பஜ்ஜீஸை இப்போ நிறைய பேர் டேம்டாகவே கேட்குறாங்க. ஸோ நார்மலாக நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க, பட் டேம்டாக இருக்காது, அது பாட்டுக்கு கேஜுக்குள்ளே இருக்கும். ஸோ டேம்டாக இருந்து இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கு பட்ஜெட் வைஸ் கம்மியாக இருக்கணும், கையிலையும் பழகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்காக நம்ம இது டேம்டாக கொடுக்குறோம். ஓகே. இப்போ டேமோட வந்து நாள் ஃபுல்லாக வெளியே வச்சுக்கிட்டு இப்போ நைட்டு மட்டும் கேஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். வைக்கலாம், நம்ம கையில் எடுத்துக்கலாம், விளையாடலாம், தொடலாம், தடவலாம், பழகலாம். ஸோ அது மாதிரி பண்ணிக்கலாம். அதுதான் வந்து வைல்டாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம எடுக்காமையே விட்டுட்டோம், ஹேண்டிலே பண்ணல, டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னா கேரக்டர் வைஸ் மாறும். திரும்பவும் நம்ம டச் எடுத்துக்கிறோம் அப்படின்னா மாறிடும். பட் வைல்டுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிறந்ததுலேருந்தே அதுக்கிட்ட பழக்கமே இல்லாமல் பழகாமல் இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து என்ன பேட்டர்ன்? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கேப் லாரி வெரைட்டி. அதில் இவங்க வந்து பிளாக் கேப். ஸோ கலர்ஃபுல்லாக இருப்பாங்க, நல்லா விளையாடுவாங்க, ரொம்ப பிளேஃபுல்லான ஒரு கேரக்டர். ஸோ ஆமாம், டேம்டு தான். இப்போ நல்லா விளையாடணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ எனக்கு பேர்டு மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா துருன்னு ஜாலியாக என் கூட நல்லா ஒரு கம்பெனியாக தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது எல்லாமே நல்லா சஜஸ்ட் பண்ணலாம். ஆமாம், இவங்க வந்து லிப் பண்ணி தான் சாப்பிடுவாங்க, டாக் மாதிரி. ஸோ அதனால நாக்கு அந்த மாதிரி இருக்கும். இவங்க கிட்ட லிக்விடாக தான் இருக்கும். இவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விட் ஐட்டமு இந்த மாதிரி விரும்பி சாப்பிட்றவங்க. இவங்கெல்லாம் வந்து ஆஸ்திரேலியன், இந்தோனேஷியன் அந்த மாதிரி இருக்காங்க. இவங்களே வந்துட்டு நான் காமிக்கிறேன், அடுத்தடுத்து காமிக்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா ராஜா லாரி. ஸோ இதே மாதிரி தான் பிளாக் கேப்புக்கு என்ன சொன்னோனோ அதே தான், நல்லா விளையாடுவாங்க. இப்போ ஃபுல் விங்ஸில் இருக்கிறதுனால ரொம்ப பறக்க ஆசைப்படுறாங்க, பறக்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு கொடுக்கும்போது கட் பண்ணி கொடுத்தீங்களா? டேம்டு பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைமரி ஃபெதர் வந்து கட்டாகி தான் இருக்கும். ஆனால் அந்த ப்ரைமரி ஃபெதரை மட்டும் கட் பண்ணிவிடுவோம். பேர்டால் வந்து கீழே லேண்ட் ஆக முடியும், ஜம்ப் பண்ண முடியும், கீழே இந்த மிடில் பறக்க முடியும். ஸோ ரொம்ப ஹைட்டுக்கு பறக்க முடியாது. ஸோ அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபெதரை கட் பண்ணியிருக்கோம். இப்போ ஏசினா சில பேர் போட்டிருப்பாங்க. நிறைய பேர் வந்து ஏசி விரும்புவாங்க, நான் பேர்டை கொஞ்சம் ஏசியில் வச்சுக்கணும் அப்படின்னு. அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுங்க. 28, 30 அந்த மாதிரி டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியும்னா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட ஃபுல் டைம் கிடையாது, கொஞ்சம் பார்ட் டைம் மாதிரி தான். ஆனால் பேர்டுக்கு ஏசி தேவையில்லை, நார்மலாக நம்ம ஊர் கிளைமேட் செட் ஆகும். இப்போது நிறைய கலர்ஸ் பார்த்தீங்க இல்லையா. ஸோ இவங்களும் இருக்காங்க. இவங்க லுட்டினோ, இவங்க தான். இவங்க எல்லோ கலரு, ப்ளூ. இவங்க வந்துட்டு டர்க்வைஸ், ஒரு ப்ளூ வித் க்ரீன் மிக்சடாக இருக்கா, இவங்க டர்க்வைஸ். இல்லை, நம்ம ஊர் கடை ஸ்பெயின் சொன்னேன் இல்லையா. அதே பேர்டு தான். உங்களுக்கு நிறைய கலர் வேரியேஷன் இருக்குது. ஸோ எனக்கு இந்த கலர் வேணும், அந்த கலர் வேணும் சூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த பேர்டில் இருக்குது. எல்லா கலருமே இருக்குது. ஸோ நீங்கள் வயலட் பார்த்தீங்க, ஒயிட் பார்த்தீங்க, க்ரீன் பார்த்தீங்க, சில்வர் பார்த்தீங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டர்க்வைஸ், லுட்டினோ, ப்ளூ. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே 3500 ஸ்டார்ட் ஆகுது. அது போயிட்டே தான் இருக்கும், அது ஸ்டாப்பே இல்லை. இப்போ நீங்கள் லாரி பார்த்தீங்க இல்லையா, பிளாக் கேப் லாரி, பிளாக் லாரி எல்லாம் பார்த்தீங்க இல்லையா,
இவங்க வந்து லாரி கீட்டு. ஸோ அதே ஃபேமிலி தான். இவங்க வந்து லாரி கீட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா இதுலேயே இன்னும் நிறைய இருக்குது. உங்களுக்கு ரெட் காலர் இருக்குது. இவங்க வந்து ஸ்வைன் ஃபையர். ஸோ இவங்களே ரெயின்போ இருக்குது, கோகோனட் இருக்குது, ஹார்னட் இருக்குது, நிறைய லாரி இருக்குது. நிறைய மல்டி கலர்ஸில் இருப்பாங்க. அதே அந்த பேர்டுக்கு என்னென்ன சொல்லணும்னா ஸ்பெசிஃபிக்காக ஃபுட்டுலேருந்து ரொம்ப ஜாலியாக ஆக்டிவாக இருக்கிறதுலேருந்து எல்லாமே சேம் தான். கேரக்டர் வைஸ் சேம். ஸோ ரொம்ப ஃபேமஸான பேர்டு. அதை நம்ம பிகினருக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தான். நம்ம கூட ரொம்ப சீக்கிரமாகவே மிங்கிள் ஆகிடுவாங்க. என்னன்னா ரொம்ப ஃபேமஸ் தான். இப்போ டாக் எப்படி இருக்கும் அதே மாதிரி காக்டெயில் நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஆனால் என்னென்னா இவங்களுக்கு இம்யூனிட்டி ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் வந்து டெசர்ட் லிவிங் பேர்டு, ஆஸ்திரேலியன்லேயே. ஸோ இவங்க நம்ம ஒரு கிளைமேட்டுக்கு செட் ஆக மாட்டாங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாட்டு, சம்மர், இது இந்த கிளைமேட்டில் நல்லாவே செட் ஆகிப்பாங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து இந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப மெயின்டைன் பண்ணணும், இவங்களுக்கான சப்ளிமெண்ட் எல்லாம் கொடுக்கணும். ஸோ அதனால் இது நம்ம வந்து பிகினருக்கு சஜஸ்ட் பண்ணுறதில்ல. ஸோ அதே மாதிரி டெத் ரேஷியோஸும் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப சிக் ஆகும். அதனால் இது நாங்கள் கஷ்டம்னு சொல்லிடுறது. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுக்கு இல்லை ஆல்ரெடி நம்ம ஒன்று வச்சுருக்கோம் அதனால தான் அப்படின்னா அவங்களுக்காக தான் இது வச்சுருக்கோம். காமனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் டைமில் ஐ இன்ஃபெக்ஷன் வரலாம். டயட் ஏதாவது நம்ம டயட்டில் எதனா தப்பு பண்ணோம்னா லூஸ் மோஷன் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி தான். இப்போது ஃப்ரிட்ஜிலேருந்து டைரெக்டாக இப்போ நேற்று நம்ம ஒரு ஆப்பிள் பாதி கொடுத்துருப்போம், மிச்ச பாதி எடுத்து வச்சுருப்போம். நிறைய பேர் தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்பிள் எடுத்து அப்படியே பேர்டுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நமக்குமே அப்படி தான், ஃப்ரிட்ஜிலேருந்து டைரெக்டாக எடுத்து நம்ம சாப்பிட மாட்டோம். ஸோ இது மாதிரி பேர்டுக்கு பண்ணிவிடுவாங்க. ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்க சொல்லுவோம். பேர்டுக்கு வந்து எவ்ரி மார்னிங் ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்க சொல்லுவோம். சில கஸ்டமர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸ் நிறைய ஊற வச்சுட்டோம்னு சொல்லிட்டு மிச்சத்தை கொண்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவாங்க. அதையே நாளைக்கு திருப்பி யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணக்கூடாது. இது மாதிரி பண்ணும்போது டயட்டில் ப்ராப்ளம் ஏற்படும் போது கோல்டு ஆகலாம், சளி பிடிக்கலாம், ஹச்சுன்னு தும்புவாங்க. ஸோ இது எல்லாமே நடக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு உங்கள்கிட்ட சஜஷன் எதுவும் நிறையவே கேட்குறாங்க. இப்போ எங்ககிட்ட பேர்ட் வாங்குறவங்க தான் இதை கேட்கல. ஸோ எங்ககிட்ட வாங்காதவங்களும் ஃபோன் பண்ணி நிறைய கேட்டுட்டு தான் இருக்காங்க. நாங்கள் நிறைய டிப்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ ஆப்வியஸாக வந்து நிறைய பேர் வந்துட்டு எங்ககிட்ட மெயின்டெனன்ஸ்க்கு கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. எங்ககிட்ட வாங்கினவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக தான் மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். வெளியே பேர்டு வாங்கினவங்களும் பர்ச்சேஸ் பண்ணவங்களும் எங்ககிட்ட மெயின்டெனன்ஸ்க்கு வந்துட்டு தான் இருக்காங்க. சொல்கிறோம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யங் பேர்டு சன் கன்யூரில் இவங்க பார்த்தீங்கன்னா அடல்ட்டு 2 இயர்ஸ் அடல்ட்டு.